வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு கோழியில் மிளகு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்ப்பா. நான் ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம், கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, ஒரு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. கொஞ்சமாக புளி ஊற வச்சு கொஞ்சம் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு ரசம் வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு குவான்டிட்டியை மாற்றிக்கிங்கப்பா. இதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது நம்ம எடுத்து வச்சுக்க மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு ஓட்டி எடுத்துக்கலாம்ப்பா. மிளகு சீரகத்தை நல்லா நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்ததும் ஒரு கடாயை வச்சு சும்மா ஒரு 2 ட்ராப் ஆயில் ஊற்றிக்கலாம்ப்பா. ஆயில் நிறைய ஊற்ற வேண்டாம். கடுகு லேசாக பொரித்து எடுத்தா போதும். பொரியிற அளவு கூட வேண்டாம், வறுத்து எடுக்கிற அளவுக்கு ஊற்றுங்க போதும். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். நார்மலாகவே ரசத்துக்கு நம்ம ஆயில் நிறைய சேர்க்க மாட்டோம். இப்போ இது கோழி ரசம்ன்றதுனால அந்த கோழியை வேக வச்சு தண்ணி எடுக்கும்போது அதில் நமக்கு நிறைய அந்த கொழுப்பு சத்து கிடைக்கும். அதனால் நம்ம இதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு காஞ்ச மிளகாயோ கட் பண்ணி போட்டிருக்கேன்ப்பா. அது மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொத்தமல்லி இதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் கொத்தமல்லி தனியாக தான்ப்பா சேர்க்குறேன். நல்லா நம்ம ஆயில் ஊற்றாதனால ட்ரையாக வறுத்து எடுக்கிறோம். இதில் காரம்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாயோ பச்சை மிளகாயோ சேர்க்கக்கூடாதுப்பா. மிளகு தான் நிறைய சேர்த்துக்கணும். ஏன்னா இது மிளகு ரசம் நமக்கு சளி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா. கோல்டாக இருக்குது, தலை வலிக்குது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த ரசம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ரிலீஃபாகவும் இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்டு முடிச்சதும். இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன்ப்பா, அதனால் ஒரு பீஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி கரைக்கிறீங்களே அதிலே சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியும் தக்காளியும் இதில் சேர்த்துக்கிறோம்ப்பா. லைட்டாக கொதி வந்தால் போதும். நான் ஒரு பாத்திரத்தில் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த ரசம் கொதி வந்ததை எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் கோழியை வேக வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து எடுத்து வச்சிடலாம்ப்பா. நான் ரசத்துக்கு எப்போதுமே அரிசி கழுவின தண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் நார்மலாக பச்சை தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி கழுவின தண்ணி யூஸ் பண்ணும்போது நிறைய சத்து இருக்கும்ப்பா. அதனால தான் நான் அதை யூஸ் பண்ணுறேன். அவ்வளோதான்ப்பா. இதை ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ரொம்பவே அருமையான சூப்பரான கோழி மிளகு ரசம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நார்மலாகவே இந்த ரசம் ரொம்பவே நல்லா இருக்கும்ப்பா. இந்த மாதிரி பனி கிளைமேட்டுக்கு உங்களுக்கு வந்து இந்த கோல்டாக இருக்குது, ஒரு மாதிரி தொண்டை கரகரன்னு இருக்குது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.